ரெண்டு கட்சி, இந்த கட்சிகள் என் நிலத்துக்கு எதுக்குன்னு சொல்லு. எனக்கு காவிரி நதிநீருக்கு நிற்பிய, கச்சத்தீவு மீட்புக்கு நிற்பிய, இல்லை முல்லை பெரியாற்று அணை நீர் உரிமைக்கு நிற்பிய, எதுக்காவது நிற்பிய சொல்லுங்க. எதுக்கு? என் மொழி சாகுது, நான் செத்த போது நின்னியா? 850 மீனவனை சுட்டுக் கொள்ளும் போது உங்கள் நிலைப்பாடெல்லாம் என்னவா இருந்தது? உங்கள் வாயால் இந்திய மீனவனாவது சொல்லியிருக்கீங்களா? சொல்லுங்க தம்பி. நாடும் ஏடும் ஏதாவது ஒரு இடத்துல தமிழ் மீனவன் தான் எழுதியிருக்க. அந்த திமிர் எனக்கு ஒரு ஆமாடா, நான் தமிழன்டா, தமிழ் மீனவன்டா. நான் எங்க இந்தியன்னே என்னை ஏற்கல, அப்புறம் எதுக்கு நீ வர? கர்நாடகாவில் காவிரி நதிநீர் இருக்கும்போது அடித்து விரட்டி என்னை அனுப்பும்போது நீ ஏன் துணை ராணுவ படையை நிறுத்தி அந்த அணையை வட இந்தியாவில் என்ன பண்ணுற? அப்படி கேட்கும்போது டக்குன்னு ராணுவத்தை அனுப்பி அணையை ஆக்கிரமித்து வச்சுக்கிட்டு பாதுகாப்பாக அவனுக்கு உரிய நீரை பிரித்து கொடுக்குற. அப்படியே எனக்கு செய்யலை தம்பி. இருக்கிற கொஞ்சம் நஞ்ச வலிமையும் தொடச்சு தூக்கி வீசுவனை ஒழிய இந்த பிஜேபி காங்கிரஸ்லாம் இங்கே பேசிட்டு அலையாத தம்பி. அதெல்லாம் அவசியம் இல்லை. அதெல்லாம் பிஜேபி காங்கிரஸ் எங்களுக்கு செய்யணுங்கிறது ஒன்றும் கிடையாது. இந்தியா இவ்வளோ பெரிய நிலப்பரப்பை கொடுத்து 20 மாநிலத்துக்கு மேலே நீ ஆண்டு என்ன பண்ணிட்டேன்? நீ ஆள்ற மாநிலத்தில் ஊழல் லஞ்சம் ஒழிஞ்சிருச்சா? எல்லாருக்கும் கல்வி வந்துருச்சா? வேலை வாய்ப்பு வந்துருச்சா? வறுமை ஒழிஞ்சிருச்சா? உத்தரப்பிரதேசத்தில் ஒரு மருத்துவ கட்டமைப்பு ஒரு தடவை பேசுவோமா? அதிகமாக கற்பப்பையை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற தாய்மார்கள் இருக்கிற மாநிலம் குஜராத். பேசுவோமா? தமிழ்நாட்டில் அதிகமாக தமிழர்களை வச்சு சம்பாதிச்ச பெருநடிகர்கள் கூட இந்த மாதிரி பேரிடர் காலத்தில் தொடர்ச்சியாக அமைதி காக்குறாங்க. இவ்வளோ ஒன்றுமே இல்லாதவங்களாம் இறங்கி வந்து செய்கிறப்ப எல்லாம் இருந்து எல்லாம் சம்பாதிச்சு அவங்களோட ரஜினிகாந்த் போல விட்டவங்களாம் பொதுமக்களுக்கு ஒன்றுமே செய்யலையே, இப்போ இறங்கி விடாது. தம்பி, அவங்க 1000 திரையரங்குக்கு மேலே யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? கார்த்திக், உன்ட்ட அண்ணன் உரிமையாக கேட்குறேன், யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்? நான் இறங்கி ஒரு வேலை செஞ்சேன். நீ கேள்வி கேட்ப, நான் பதில் சொல்லணும். பாதிப்பே இல்லைன்னு நான் காட்டணும்னு நினைக்கிறேன். அரசு அதிகாரத்தில் இருக்கிறேன் நான். நீ பாதிப்பு இருக்குன்னு நீ கொடுத்திடான். அப்புறம் உனக்கு திரையரங்கு தரலைன்னா நீ என்ன பண்ண? தலைக்கு வச்சு படுப்பியா? உன் படத்தை வச்சு படுத்துக்கிடுவியா? அது முதலமைச்சர் நிதியில் வேண்டி கொடுப்பாங்க. அது கொடுத்து அவங்க வாங்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன கொடுத்துட போகிறாங்களா உடனே? இந்த 6000 ரூபாயில் அதை வேணால் சேர்த்து வேணால் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதான். 6000 ரூபாய் எப்படி கொடுக்க போகிறான்றது ஒரு கேள்வியாக தான் சார் போயிட்டு இருக்கு. ரேஷன் அட்டையில் கொடுப்பாங்களா? கட்டுண்டோம் பொறுத்திருப்போம், காலம் மாறும்னு ஐயா கலைஞர் சொன்ன மாதிரி கட்டுண்டோம் பொறுத்திருப்போம். வாரியத்துக்காக 4000 கோடி செலவு பண்ணதுக்கு பாஜக மாநில தலைவர் என்ன சொல்லிங்கன்னா, ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைச்சு ஏடா நீ சின்ன பிள்ளை 38 குழு போட்டிருக்குடா. குழு கூட 4 அங்குல அப்படி நகரம்டா தம்பி. இந்த குழு ஒன்றும் நகராது. எத்தனை குழு நீ வரும்? காடுகள் பேசாதடி அண்ண சொல்றதுகள். எத்தனை குழு சொல்லு? ஆதிநாராயணன் தலைமையில் ஒரு குழு, எல்லா குழு. சரி, அருணா ஜெகதீஷ் அம்மா தலைமையில் துப்பாக்கி சூட்டுக்கு ஒரு இது போட்டிங்கல்ல, தனிநபர் விசாரணை. அவங்க அறிக்கை தாக்கல் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு? எவ்வளோ நாள் ஆச்சு? 1 வருஷம் இருக்கும்ல, 1 ஆண்டு ஆயிடுச்சுல. நடவடிக்கை ஏதாவது இருக்கா? சும்மா தான் பேச்சுருக்காத. அது ஏதாவது சொல்லிட்டு ஆனால் குழுனே அப்படின்ட்டு சிரிச்சுக்க. காலம் கிடத்துது. அதை விட்டுட்டு போகிறதுக்கு உடனே ஒரு குழு, நீதிபதி தலைமையில் ஒரு குழு அப்படி தானே கொடுத்தாரு. அப்படி கொடுத்ததெல்லாம் இருக்குல்ல. நீட்டு தேவையா வேணாமான்னு ஐயா சங்கர் நீதிபதி தலைமையில் ஒரு குழு ஆய்வு செஞ்சு கொடுத்ததில்ல. 85-80 விழுக்காட்டுக்கு மேலே மாணவர்கள் வேணாங்கிறாங்க, மக்கள் வேணாங்கிறாங்க. நடவடிக்கை ஏதாவது இருக்காப்பா? ஏன் தம்பி? அண்ணாமலை பேசுறது அது சரியான வராதுன்னு நினைக்கிறீங்க? எது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீதிபதிக்கு முன்னாடி இத்தனை குழு அமைக்கணும் அப்படின்றது தம்பிக்கு தெரியாதா? அவர் தம்பிக்கு தெரியாதா? ஏற்கனவே எல்லா குழுவும் நீதிபதி தலைமையில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னவா ஏங்கி இருக்கு சொல்லுங்க. நீதிபதிகள் விசாரித்து உரிய ஒரு தகவலை கொடுத்தா கூட நடவடிக்கை என்னவா இருக்கும்? யார் நடவடிக்கை எடுப்பான்னு சொல்லு. இப்போ நீதிபதியை நான் நியமிச்சிடறேன். தமிழ்நாடு அரசு தானே நியமிக்கணும். தமிழ்நாடு அரசு நியமிக்குது. அவரும் அறிக்கையை கொண்டு வர்றாரு. யார்கிட்ட கொடுப்பாங்க? நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லு. என்கிட்ட தானே கொடுப்பாங்க. நான் தானே முதலமைச்சர் என்கிட்ட கொடுப்பாங்க. நான் எனக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பேனா? என்ன நீ கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஏப்பா மக்களை போய் மேலும் மேலும் பைத்தியக்காரங்களாக்குறீங்க. அண்ணாமலை நேரடியாக ஒருவருக்கு ஒரு நேரடி காட்சின்னா கூட நீங்கள் விவாதத்துக்கு நீங்கள் அப்போ தயாராக தான் இருக்கீங்க சார்? எதுவாக யாரு? அவரோட விசாரிக்க என்ன தம்பி? தம்பியோட போயிட்டு மோடியோட வேணா நான் விவாதிக்கிறேன். அவரை கூட்டிவாங்க. நன்றி.